ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மெர்லி. நீங்கள் பார்த்துருப்பது பனோ ஸ்டைல்ஸ். வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். கீன்னு சத்தம் போடுற கிளிகள் இருக்கக்கூடிய பேர்ட்ஸ் பார்க்குக்கு வந்திருக்கோம் நம்ம. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு டிஃப்ரெண்ட்டான பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். பாருங்கள், போகக்கூடிய வழியில் குரங்குகள்லாம் எப்படி தாவி தாவி விளையாடுதுன்னு பாருங்கள். ரெண்டு சைடும் அடர்ந்த காடாக இருக்கும் நம்ம பேர்ட்ஸ் பார்க் போகக்கூடிய வழியில். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏலகிரி மலை கேள்விப்பட்டிருப்பீங்க, அது பக்கத்தில் இருக்குது. ரோட்டு சைடு பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் அடர்ந்த காடாக தான் இருக்கும். பார்க்கவே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். பேர்ட்ஸ் பார்க்குக்கு போக ஒரு ஆளுக்கு 100 rupees டிக்கெட். நம்ம உள்ளே போன உடனேயே அழகான நல்ல செடியெல்லாம் வச்சு நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. சின்ன நர்சரி போல் இருக்குது. அடுத்து உள்ளே போனோன்னா அழகழகான விதவிதமான கிளிகள் அப்புறம் புறாக்கள் எல்லாம் இருக்குது. நீங்கள் ஒவ்வொன்றா பார்த்துட்டே வாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே 2 பொண்ணுங்க ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க ரொம்ப சூப்பராக நம்ம கையிலே அந்த கிளி பறவை எல்லாத்தையுமே எடுத்து கொடுக்குறாங்க. சாப்பாடை மட்டும் இங்கே பாருங்கள், கையில் வச்சா போதும், அது ஓடி உட்காந்துக்கும். நான் கையில் வச்சுருக்கேன் பாருங்கள், கொத்தி சாப்பிட்டுட்ருக்கு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீடு தான். அப்புறமா என்னெல்லாம் சாப்பாடு வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கி மாதுளம்பழம், பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் வச்சுருக்காங்க சாப்பாடாட்டு. புறாக்கு பாருங்கள், வால் பகுதியில் நிறைய இறகு இருக்கிறதுனால இது மயில் புறான்னு சொல்லுவாங்க. பின்னாடி நிற்கிறது மாடப்புறா. அப்புறமா இந்த சைடு பாருங்கள், சிங்கத்துக்கு நம்ம பெடரியில் நிறைய முடி இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி இதுக்கும் ஃபேஸ் ஃபுல்லாக முடி இருக்கிறதுனால இதை சிங்கப்புறா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான பறவைகள்லாம் அங்கே இருக்குது. அப்புறம் அப்படியே அந்த பேர்ட்ஸ் பார்க்கை விட்டு வெளியே வந்த உடனே இந்த மாதிரி அழகு செடிகள்லாம் வச்சுருந்தாங்க. ஜஸ்ட் நாங்கள் சும்மா பார்த்துட்டே வந்தோம். இந்த லாவெண்டர் கலர் ஃப்ளவரை பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படி கொஞ்சம் பார்க்லேருந்து கீழே இறங்கி போனோன்னாக்கி நிறைய அனிமல்ஸ் வச்ச மாதிரி இருக்குது. வாங்க என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முயல் பாருங்கள், முயல் தண்ணி குடிச்சிட்ருக்கு. இந்த முயலை கூட அங்கே வேலை பார்க்குற ஒரு அம்மா கையில் எடுத்து கொடுக்குறாங்க. ஒன்றுமே பண்ணலை. குழந்தைங்க நல்லா முயலை வச்சு விளையாடினாங்க. அவ்வளோதான். இங்கே பார்க்குறதுக்கு வேறு ஒன்றும் வித்தியாசம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் பார்க்க இந்த பார்க்கை சுற்றி சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப இயற்கையாக இருந்துச்சு. பாருங்கள், ஃபுல்லாக மலை, அப்புறமா ஃபுல்லாக செடி வச்சு நல்லா பச்சை பச்சைன்னு கண்ணுக்கு குளுமையாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.